வணக்கம். கவியரங்க நிகழ்வின் கவியொன்று கேளீர். தலைப்பு: வழிகளை கடப்போம், வரலாறு படைப்போம். விதையாகி வேராகி விருட்சமுமாகி, இலையாகி கிளையாகி விழுதுகளுமாகி, வயது மூப்பில் வரலாறுமாகி, எழுத்தாகி மொழியாகி இயல் இசை இயக்கமான முத்தமிழ் முழுவதை யான் கற்றவனும் அல்ல. வழிக்கு விடும் மொழிச்சிக்கல் வகுக்க வழி கூறும், வழிக்கு விடும் மொழிச்சிக்கல் வகுக்க வழி கூறும் அருந்தமிழ் இலக்கணத்தை அள்ளி குடித்தவனும் அல்ல. கரைகாணா இலக்கியங்கள் பல கற்று கரை தேர்ந்தவனும் அல்ல. மேடை பல ஏறி பேசி வெற்றி கண்டவனும் அல்ல. காதலிலே தமிழ் மகளை வென்றவனும் அல்ல. என் எழுதுகோளுக்குள் உறைவிடம் கொண்டு என் செந்நாமுனையை உரையாட வைத்த செம்மொழி தமிழே, உன்னை போற்றி துவங்குகின்றேன் என் உரையை. சுட்டெரிக்கும் கோடையில் சூடு பறக்கும் வெப்பத்தின் மத்தியிலே சுவைமிகு தீந்தமிழை சொல்மணக்க பரப்பிட கவியரங்க கிரீடமாய் துளங்கி இன்பிதய தமிழால் இதயத்தை வருடி எண்ணத்தை குளிர்விக்க முத்துநகர் தந்த வித்தாய் சொல்லமுதம் கொண்டு புவியரங்கம் கரவொளியால் அதிர்ந்திட கவியரங்க தலைமையேற்ற பூந்தன்றல் மக்கள் கவி ஐயா அறிவுத்திறன் அவர்களுக்கு வைகை தென்றலின் முதல் வணக்கம். சொற்சுவை சிறக்க பொருட்சுவை மிளிர எதுகையும் மோனையும் கரம் கோர்த்து கைகூப்ப சுந்தர தமிழால் செந்தமிழ் கவிபாட இக்கவியரங்கம் எழுந்துள்ள கவிஞர் பெருமக்கால் உங்களுக்கும் என் வணக்கம். கேட்டார் செவியும் வேட்டார் மனமும் இனிக்க காட்டாற்று வெள்ளமென பாட்டாற்று வெள்ளம் பாய்ந்து வந்து நமது செவிமடல் திறக்க செவிமடக்க வந்துள்ள பெருமக்கால் திருமக்கால் வருகை தடம் பதித்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் உயர் வணக்கம். சங்கீதம் கற்கவில்லை யான் இங்கிதம் கற்றுள்ளேன் என்பதாலே காலத்தின் அருமை கருதி கவிதைக்குள் தடம் பதிக்கின்றேன். நேரத்தின் பெருமை கருதி நேர்த்தியுடன் முழித்திடுவேன். கேளியர். வழிகளை கடப்போம், வரலாறு படைப்போம். வழிகளை கடப்போம், வரலாறு படைப்போம். தலைப்பிட்டார் கவிதைக்கு. தாய்க்கு நான் தலைப்பிள்ளை என்பதனால் தலைக்கணம் அறியாமல் இலக்கணம் மீறாமல் இக்கணம் எழுந்தேன். வழியால் பிறந்தோம், வழியோடு பிறந்தோம், வேறு வழியின்றி வாழ்கின்றோம் என எண்ணி கலங்காதீர். வழியால் பிறந்தோம், வழியோடு பிறந்தோம், வேறு வழியின்றி வாழ்கின்றோம் என எண்ணி கலங்காதீர். வழிகள் நம்மை பலகீனப்படுத்தும் சுமையல்ல. வழிகள் நம்மை பலகீனப்படுத்தும் சுமையல்ல. சுகமான சுமைகளை சுமக்க பக்குவப்படுத்த காலம் தந்த கட்டளை. ஒளியால் ஏற்பட்ட வழியால் உண்டானது சிற்பத்தின் வெற்றி. ஒளியால் ஏற்பட்ட வழியால் உண்டானது சிற்பத்தின் வெற்றி. தூரிகையின் வழியால் ஒரு காரிகையாய் உருப்பெற்றது ஓவியத்தின் வெற்றி. விழிவீச்சின் வழியால் காரிகையால் ஒரு தீயை தாரகையாய் பெற்றது என் இதயவானின் வெற்றி. சாட்டையின் வழியை பொறுத்து கொண்டதால் இலக்கை அடைந்தது புரவியின் வெற்றி. நுகத்தடி வழியை தாங்கிக் கொண்டது காளையின் வெற்றி. ஏற்கலப்பையின் கீரலை வழியாய் பெற்றது வயலின் வெற்றி. விதைகள் நமக்கு மூதாதையர்கள். விதைகள் பூமியின் இறுக்கத்தை வழியாய் தாங்கி முதுகை நிமிர்த்தி மண்ணை பிளந்ததால் வெண்ணை நோக்கிடும் விருட்சத்தை தந்தன. எழுத்துக்களை தாங்கிட எழுத்தாணியின் வழிகளை பனை ஓலை சுவடிகள் முதுகில் தாங்கியதால் ஏட்டுச் சுவடிகள் மூலம் இதிகாசங்களும் இலக்கியங்களும் காப்பியங்களும் காவியங்களும் நமக்கு காண கிடைத்த பொக்கிஷங்களாகின. எழுதுகோளின் கீறல்களின் வழிகளை காகிதத்தாள்கள் தனக்குள் தாங்கியதால் எழுதுகோளின் கீறல்களின் வழிகளை காகிதத்தாள்கள் தனக்குள் தாங்கியதால் நுண்ணறிவும் நூலறிவும் பெட்டகமாய் நாமும் பெறப்பட்டோம். நுண்ணறிவும் நூலறிவும் பெட்டகமாய் நாமும் பெறப்பட்டோம். வழிகள் நமக்கு முன்னேற்ற பாதைக்கு முகவரி தந்த முயற்சியாளர்கள். வழிகள் நமக்கு முன்னேற்ற பாதைக்கு முகவரி தந்த முயற்சியாளர்கள். வழிகள் நமக்கு
வலிமையை தந்திடும் வாய்ப்புகளாய் கருதுவோம். வலிகள் நமக்கு வலிமையை தந்திடும் வாய்ப்புகளாய் கருதுவோம். வலிகளை யாரும் ரணங்களாய் பார்க்காதீர்கள். வலிகளை யாரும் ரணங்களாய் பார்க்காதீர்கள். தடவி கொடுத்து தடங்களாய் மாற்றுங்கள். தடவி கொடுத்து தடங்களாய் மாற்றுங்கள். எதையும் தாங்கும் இதயம் இனித்தால், எதையும் தாங்கும் இதயம் இனித்தால் வலிகளுக்குள்ளும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கும். வலிகளை கூட நாம் வழிகளாய் கண்டால் வழித்தடம் படைக்க வழித்துணையாகும். காலத்தின் வேர்கள் காட்டிய பாதையில், காலத்தின் வேர்கள் காட்டிய பாதையில் வழிகளை கடப்போம், வரலாறு படைப்போம். காலத்தின் வேர்கள் காட்டிய பாதையில் வழிகளை கடப்போம், வரலாறு படைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையிட்ட எழுதுகோலாய் திரையிட்டேன் என் உரைக்கு. நன்றி, வணக்கம். நேசமுடன் புலவர் அப்துல் நாசர், வைகை தென்றல், மதுரை.